பேசிக்கொண்டும் செயல்பட்டு கொண்டும் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர்.என். ரவி அவர்களை ஒன்றிய அரசு, குடியரசுத் தலைவர் அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த கையெழுத்து இயக்கத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சுரேஷ் அவர்களே, இங்கே முன்னிலை வைக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொறுப்பாளர்களே, தோழமை கட்சிகளான இந்திய தேசிய காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, திராவிட கழகம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளின் சார்பாகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும் இங்கே வருகை இருந்திருக்கக்கூடிய என் அன்பிற்குரிய உறவுகளே, ஆட்டோ ஓட்டுநர்களே, பொதுமக்களே, வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய நாடு என்பது இன்றைக்கு நாம் பார்ப்பது போல ஒரே நாடு கிடையாது. இந்திய விடுதலைக்கு முன்பாக இது 500க்கு மேற்பட்ட சமஸ்தானங்களாகவும் சிறு சிறு குறுநில மன்னர்களுடைய ஆட்சியின் அதிகாரத்தின் கீழே இருந்த ஒரு நாட்டை போர்ச்சுகீசியர்களும், முகலாயர்களும், டச்சுக்காரர்களும், ஆங்கிலேயர்களும் அடிமைப்படுத்தி இருந்த அந்த சூழலில் எதிர்த்து போராடி வென்றதற்கு பிறகு நாம் பல்வேறு குழுக்களாக பிரித்திருந்தால் நமக்கு வரக்கூடிய ஆபத்தை எதிர்கொள்ள முடியாது என்று சொல்லி 500க்கு மேற்பட்ட சமஸ்தானங்களையும் சிற்றரசுகளையும் ஒன்றாக இணைத்ததுதான் இந்திய நாடு. இந்த இந்திய நாடு உருவானதற்கு பிறகு பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு மொழி பேசக்கூடியவர்கள், பல்வேறு இனத்தைச் சேர்ந்த இந்த மக்களை எல்லாம் ஒன்றாக இணைத்துதான் இந்திய நாட்டை உருவாக்கினார்கள். அப்படி உருவாக்கப்பட்ட நாடு 70 ஆண்டு காலம் இங்கே மக்களுக்கான ஆட்சி நடக்கிறது. இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டினுடைய அதிகாரத்தை பிடித்ததற்கு பிறகு இந்தியா என்பது ஒரே நாடு, இந்தியாவிற்குள்ளே ஒரே மதம், இந்திய மக்களுக்குள்ளே ஒரே மொழி என்று ஒரு ஒற்றை கலாச்சாரத்தை இங்கே புகுத்துவதற்கு நம்மை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு இன்றைக்கு முயன்று கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் கூட அவர்கள் நுழைய முடியாமல் இருக்கக்கூடிய மாநிலங்களிலே இந்த ஆளுநர் என்கின்ற ஒரு பதவியின் மூலமாக ஒரு அதிகாரியை அங்கே அமர்த்தி அவர் மூலமாக இந்த மக்களுக்கு, அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய அரசுக்கு எதிரான பல்வேறு சிக்கல்களை அந்த ஆளுநர் மூலமாக இந்த நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய ஒன்றிய அரசு நரேந்திர மோடியும் அவருடைய நண்பர் அமித்ஷாவும் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே பாரதிய ஜனதா கட்சி காலூன்ற முடியாத இந்த தமிழ்நாட்டிற்குள்ளே ஆட்சி அதிகாரத்திற்குள்ளே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த சைக்கோ என்கின்ற ஒரு மனிதனான ஆர்.என். ரவியை தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக அனுப்பினார்கள். இந்த ஆர்.என். ரவி தமிழ்நாட்டிற்கு வந்ததற்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கருத்துக்களை கல்லூரிகளுக்கு சென்றும் அவருடைய ஆளுநர் மாளிகையில் இருந்தும் பல்வேறு கருத்துக்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறார். அது என்னவென்று சொன்னால், பல்வேறு கருத்துக்களுக்கு அவை உருவாகியது ஜனாதனத்தில் இருந்துதான் என்று. சனாதன கருத்து என்பது இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் எதிராக, மனித குலத்திற்கு எதிரான ஒரு கருத்துக்களை உள்வாங்கி அரசியல் கட்டமைப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய RSS மக்கள் விரோத கருத்து தான் சனாதன கருத்து. இந்த சனாதன கருத்து ஒரு நன்மை பயக்கக்கூடிய கருத்து என்றும், திருவள்ளுவர் சனாதனத்திலே இருந்து வந்தார் என்றும், வள்ளலார் சனாதனத்திலே இருந்து உருவாகி வந்தார் என்றும் பல்வேறு கருத்துக்களை இந்த ஆளுநர் ரவி பேசிக் கொண்டிருக்கின்றார். இந்த நாடு தமிழ்நாடு, இந்த மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் இருக்கிறது. இந்த மாநிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்காக சங்கரலிங்கனார் பட்டினியாக கிடந்து தன்னுடைய உயிரை தியாகம் செய்து அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த மாநிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்த வரலாற்று சிறப்புமிக்க மாநிலம் தமிழ்நாடு. இந்த ஆளுநர் ஆர்.என். ரவி சொல்கிறார், தமிழ்நாடு என்று ஒரு நாட்டுக்குள்ள இன்னொரு நாடா? அதெல்லாம் முடியாது, தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது, இது தமிழகம்னு சொல்லணும்னு சொல்றார். சில மாதங்களுக்கு முன்னால இந்தியாவுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய குடிமைப்பறி, அதாவது IAS, IPS போன்ற உயர் பதவிகளில் படிக்கக்கூடிய அந்த மாணவர்களை தன்னுடைய மாளிகைக்கு அழைத்து அங்கே சனாதன கருத்துக்களை சொல்றார். வெளிநாட்டில இருந்து பணம் வருது, இந்த பணத்தை வாங்கி கொண்டுதான் ஸ்டெர்லைட்டுக்கும் கூடங்குளத்துக்கு அவங்க போராடுறாங்க என்று மக்களுடைய உரிமை போராட்டங்களை கொச்சைப்படுத்தும் வகையிலே இந்த ஆளுநர் ரவி பேசிக் கொண்டிருக்கின்றார். பல்வேறு விஷயமான பல்வேறு சிக்கல்களை மாநில அரசுக்கு எதிராக 234 சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதிகள்
அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களிலே பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த அதிமுக இங்கே சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியை சேர்ந்த அந்த சட்டமன்ற உறுப்பினர்களாம் சேர்ந்து 234 சட்டமன்ற உறுப்பினர்களும் இயற்றிய தீர்மானங்களை கிடப்பிலே போட்டுவிட்டு, நான் கிடப்பில போட்டேன்னா அது ரத்து செய்வதற்கு அர்த்தம் என்று சொல்லி திமிராக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆளுநரை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என, இந்த தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும் என்கின்ற இந்த அடிப்படையிலே தமிழகத்தினுடைய எங்களுடைய போராட்டம் இந்த அறவழியில இருக்கின்றதை ஒன்றிய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்களுக்கு என்று ஒரு வித்தியாசமான குணம் இருக்கிறது. நாங்கள் அன்பாக வந்தால் அரவணைப்போம், அதிரடியாக வந்தால் அடித்து நொறுக்குவோம் என்பதற்கு வரலாற்று சான்றுகள் பல்வேறு இருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டுகளும் இருக்கிறது. ஆனால் எங்களுடைய போராட்டம் என்பது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த லட்சக்கணக்கான கையெழுத்துக்களை வாங்கி ஒன்றிய அரசிற்கும் குடியரசுத் தலைவருக்கும் வாங்கி அதன் மூலமாக தமிழ்நாட்டுக்குள்ளே குழப்பத்தை விளைவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆளுநர் ரவியை நீங்கள் திரும்ப பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே, அமைதி வழியிலே, ஜனநாயகத்தின் வழியிலே, அமைதி பூங்காவான தமிழ்நாட்டினுடைய அந்த மக்களுடைய மனநிலை மாண்பு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு வெறும் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி ராமேஸ்வரத்திலே பல்வேறு பொதுமக்கள் எல்லாம் கையெழுத்திட்டு உடனடியாக எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கான இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு என்னை அழைத்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் வெள்ளைச்சாமி அவர்களுக்கும் கூட்டணி கட்சியினுடைய உறவுகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.